ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இந்த கஷாயம் எதுக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், ஜலதோஷம், மூக்கில் நீர் வடிதல், இரும்பல், தலைபாரம், தலைவலி, தொண்டை கரகரப்பு, இரும்பல் எல்லாத்துக்குமே சரியாயிடும். இந்த மாதிரி கஷாயம் வாரத்துக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணிங்கன்னா கோல்டு இன்ஃபெக்ஷன்லாம் ஆகாது, ஜுரம்லாம் வராமல் பார்த்துக்கலாம். இந்த கஷாயம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு துளசி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 பட்டை, 5-6 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஓமம், 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 இன்ச்சு பார்த்திங்கன்னா இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு லெமன். அப்புறம் நான் புதினா இலை ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லை கருப்பட்டி இல்லை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர் மட்டும் ஆட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி தட்டிட்டு இதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா பொருளையும் லேசாக தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தட்டி சேர்த்திங்கன்னா இதனுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா தண்ணியில் இறங்கும். இது கூட பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 புதினா இலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கோங்க. எல்லா பொருட்களும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வெல்லத்தையும் இந்த மாதிரி தட்டி இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு இது கூட இப்போ நான் 1/2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த கஷாயம் ஒரு 4-5 பேர் குடிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுக்கோங்க. அரை லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா பாதியாக வற்றி வரணும். நல்லா கொதிக்கிட்டோம் கஷாயம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு தட்டை மூடி காய்ச்சலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க கேஸை. 5 நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் தட்டு ஓப்பன் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. நம்ம வெள்ளம்லாம் சேர்த்து கொதிக்க வைக்கிறதால இந்த கஷாயம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா குடிப்பாங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணிக்காமல் வெறும் கஷாயம் மட்டும் குடிங்க. பாருங்கள், நம்ம 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றணும். அது பாதி அளவுக்கு குறைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு பிளேட் எடுத்து மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கும். அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கு. இது ஒரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த துளசியோடைய பச்சையெல்லாம் இதில் இறங்கியிருக்கு நல்லா. பாருங்கள் கஷாயம் எப்படி இருக்குன்னு. 1/2 லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு லெமன் வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.